ஹலோ விவர்ஸ், வெல்கம் பேக் டு அவர் சேனல். இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்பவே டிஃப்ரெண்ட்டான ஒரு ஸ்வீட் ரெசிபி பார்க்க போகிறோம். சொர பிஞ்சி எப்படி செய்கிறதுன்றதை பார்க்கலாம். நீங்கள் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலில் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, லைக் பண்ணிவிடுங்க, ஷேர் பண்ணிவிடுங்க. அந்த பெல் ஐக்கனையும் இப்படி ப்ரெஸ் பண்ணி விட்டுடுங்க. இப்போ நம்ம ஸ்வீட் ரெசிபிக்கு இந்த மாதிரி 200 உளுந்து எடுத்து ஊற வச்சு அதை அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. இதில் இது கூட ஒரு பிஞ்ச் சால்ட் சேர்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு 2 ஸ்பூன் அரிசி மாவு ஆட் பண்ணிக்கலாம். இப்போது இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. நெக்ஸ்ட்டு நம்ம பேனில் ஆயில் சூடு பண்ணிக்கலாம். நல்லா ஆயில் ஹீட் ஆனதும் இந்த மாதிரி சின்னதாக ரவுண்டாக போட்டு எடுத்து வச்சுக்கோங்க. பாருங்கள், இது ஒரு நல்ல கோல்டன் ப்ரௌன் கலர் வந்துருச்சு. சூப்பராக. இப்போ இதை நம்ம ஒரு பிளேட்டுக்கு தனியாக எடுத்து மாற்றிடலாம். இப்போ இது ரொம்பவே சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. நெக்ஸ்ட் இதுக்கு தேவையான தேங்காய் பால் ரெடி பண்ணிடலாம். அதுக்கு 4 மூடி தேங்காய் இந்த மாதிரி எடுத்து வச்சுருக்கேன். அதை நல்லா துருவி எடுத்து வச்சுக்கோங்க. இந்த மாதிரி துருவிய தேங்காய் வந்து மிக்சியில் போட்டு ஓட்டி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஒரு மிக்சி ஜாரில் மாற்றிட்டு கூடவே ஏலக்காய் ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு 6 to 7 ஏலக்காய் ஆட் பண்ணி இதோ பாருங்கள், இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. நம்ம இதை இப்போ அரைச்சி இந்த மாதிரி எடுத்துக்கலாம். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் ஏலக்காவை பால் அரைச்சி எடுத்துகிட்டு கூட அதுக்கப்புறம் அதில் தட்டி போட்டுட்டு நீங்கள் வடிகட்டிக்கலாம். இதோ பாருங்கள், இப்போ நம்ம தேங்காய் அந்த அரைச்சி வச்ச தேங்காய்லேருந்து பால் எடுத்தாச்சு. நம்மளோட தேங்காய் பால் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம இதுக்கு தேவையான அளவு சர்க்கரை ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் அதிகமாக ஸ்வீட் சாப்பிடுவீங்கன்னா நீங்கள் நிறைய சர்க்கரை ஆட் பண்ணிக்கோங்க. நான் 2 கரண்டி யூஸ் பண்ணுறேன். ஒரு பிஞ்ச் சால்ட் ஆட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுக்கு ஸ்வீட்னஸை நல்லா எடுத்து கொடுக்கும். இந்த மாதிரி அதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. நெக்ஸ்ட்டு நம்ம ஆல்ரெடி செஞ்சு வச்சுருந்த பால்ஸ் இது கூட ஆட் பண்ணி விட்டுடலாம். அதை ஆட் பண்ணிவிட்டு அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதை ஒரு 5 to 10 minutes நல்லா ஊற விடுங்க. அப்போ தான் இது சூப்பராக ஸ்வீட்னஸை நல்லா எடுத்து கொடுக்கும். ஒரு 5 to 10 minutesக்கு அப்புறம் நீங்கள் சர்வ் பண்ணிங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இந்த ஸ்வீட்டை நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் திஸ் வீடியோ.